ஓஹோ, ஒருவேளை இப்படி தான் அந்த படத்தில் நடக்குமோ? விஜய் ஃபஸ்ட்டு சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரியோ இதுலேயோ வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை விட்டு வெளியே வந்து நல்ல வாழ்க்கையை வாழலான்னு பார்க்கும்போது எதிரிங்கெல்லாம் வந்து அவங்கள கொல்ல முயற்சி பண்ணும்போது அதுலேருந்து எப்படி விஜய் தப்பிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த படமாக இருக்குமோ? நல்லா தான் இருக்கும் போல் அப்படி பார்த்தா. ஓகே, ரிலீஸ் ஆன உடனே படத்தை பார்க்கலாம். டேய், 2 விஜய் இருப்பாங்க. ஒன்று பார்த்திபன் விஜய், இன்னொன்று லியோ விஜய். இப்படி தான் அந்த படத்தில் நடக்கும். ஆமாண்டா அப்படி தான் நடக்கும். இல்லைடா, அப்படி நடக்காதுடா அந்த படத்தில். ஒரே ஒரு விஜய் தான். இல்லைடா, அப்படிலாம் நடக்காதுடா, இப்படி தானே நடக்கும். 2 விஜய்டா. இல்லைடா, அவன் சொல்கிறது தாண்டா கரெக்டு. 2 விஜய் தாண்டா இருப்பாங்க.